வாங்க போவோம். ஆனை சல்லி உள்ள இடத்த காட்டுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆனை இந்த வழியாக தான் வருது. இது வந்து ஒரு ஆறுன்னு சொல்லுவாங்க, தண்ணி போகிற ஆறு. இந்த வழியாக தான் ஆனைகள்லாம் வருது. அப்படி இருந்தும் நமக்கு சோலார் மின்வேலி அமைச்சிருக்காங்க. இது வந்து கரண்ட்டாக பாஸ் ஆகாது, சின்ன சின்ன எர்த்தாக தான் பாஸ் ஆகும். அதையும் மீறி பார்த்தீங்கன்னா ஆனைகள் உள்ளே வந்து வாழைகளை பூரா சேதப்படுத்திட்டு அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடுது. அப்போ இதை தடுக்கிறதுக்காக நம்ம இந்த ஓடையில் பார்த்தீங்க அப்படின்னா தேனீ பெட்டிகளை வந்து அமைச்சு கொடுக்குறோம். ஆனைகள் வந்து அதை டச் பண்ணும்போது தேனீக்கள் எல்லாமே வெளியே வந்து அதை கொட்ட ஆரம்பிக்கும் போது ஆனைகள் எல்லாமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக போகிறதுக்கான வழிமுறையை நம்ம பண்ணி கொடுக்குறோம். வாழை மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தார் போட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு மரமாக செக் பண்ணிகிட்டு இருந்தோம், எது கொலை போட்டிருக்கு அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே ஆணையை வந்த இடமும் ஒரு இடமா நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். எந்த மாதிரி நம்ம தேனீ பெட்டிகள் வேலி மாதிரி அமைச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தோட்டத்தில் இருக்கிறவங்க கிட்ட கலந்துரையாடல் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போய் இந்த போஸ்ட் மரத்தெல்லாம் பார்த்தோம்னா போஸ்ட் மரத்தெல்லாம் அப்படி பிச்சை எறிஞ்சிருக்கு மக்களே. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா 150 ஏக்கருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மின்வேலி அமைச்சிருக்காங்க. மின்வேலி அமைச்சும் கூட ஆனைகளோட தொந்தரவு அதிகமாக இருக்குது, நீங்கள் ஏதாவது தேனீ பெட்டி வேலி மாதிரி அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபோன் பண்ணாங்க. நம்மளும் வந்து இடத்தெல்லாம் தேர்வு பண்ணிட்டோம், எங்கெங்கே பெட்டிகள்லாம் வைக்கணும் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டோம். இந்த இடம் பூரா பார்த்திங்கன்னா ஆனையை ரொம்ப சேதப்படுத்தின இடம், வாழை போட்டே வேஸ்ட் ஆகிடுச்சின்னு சொன்னாங்க. இந்த வீட்டுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா யானை வருதா என்ன இதுன்னு செக் பண்ணுறதுக்காக மரத்து மேலேயே வேலி அமைச்சிருந்தாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஆனையை வந்து போகிற இடம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான நல்ல தகவல் மற்றவங்களுக்கும் போய் சேரும் உங்கள் மூலிமா. நன்றி, வணக்கம் மக்களே.